வணக்கம், வெல்கம் டு சிஸ்டர்ஸ் கிச்சன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உப்பு கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை. இது ரெண்டும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ரெண்டு வகையான கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். அம்மணி கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை. அதுக்கு மாவை ஃபஸ்ட்டு தயார் பண்ணிக்கலாம். 1 கப்பு மாவு எடுத்துக்கிறேன், அரிசி மாவு. 1 பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேன். 1 கப் அரிசி மாவுக்கு 1 கப் தண்ணி, நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றிக்கிறேன். கை வச்சு கலக்காதீங்க, ஸ்பூனை வச்சே கலக்குங்க. ஏற்கனவே நான் ஸ்வீட் கொழுக்கட்டை போட்டிருக்கிறேன், அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அந்த வேர்வையிலேயே வந்து அது கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். உப்பு கொழுக்கட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 1/4 கப் துவரம்பருப்பை நான் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சோண்டு உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு. இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக போட்டிருக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அரைச்சி அந்த விழுதையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த பூரணம் ஆறட்டும். 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதை கையை வச்சு நல்லா கலந்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையில் கொஞ்சோண்டு எண்ணெயோ நெய்யோ தடவிக்கோங்க. ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உருண்டையை உருட்டிக்கிட்டு நடுவில் ஒரு பள்ளம் போடுங்க. போட்டுட்டு இந்த 2 விரலை வச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா தின்னா உடையாமல் அழகாக வரும். கை வச்சு அழுத்தும் போது எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக மாவு இருக்குங்கிறது தெரியும். அப்போ அந்த இடத்துல அழுத்தி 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 இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. இப்போ இது உள்ள அந்த பூரணத்தை வச்சிடலாம். துவரம்பருப்பு பூரணத்தை இப்படி வச்சு, இது இப்படி வச்சு இந்த 2 சைடும் மட்டும் அழுத்தினா போதும். இது அப்படியே, இது லைட்டாக ஓப்பனாக இருந்தாலும் பரவாயில்ல, அது க்ளோஸ் பண்ணாலும் பரவாயில்ல. இந்த 2 சைடு அழுத்தி இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. உப்பு கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இதை நம்ம ஆவியில் வேக வைக்கணும். அதே மாவை இப்போ வந்து அம்மணி கொழுக்கட்டை, அதாவது மணி கொழுக்கட்டைக்கும் இதே மாதிரி தான் மாவு பிசையணும். இதை வந்து குட்டி குட்டி உருண்டையாக என் கையில் எண்ணெய் தடவி உருட்டி வச்சுக்க வேண்டியது தான். இவ்வளோண்டு மாவு எடுத்து இந்த சைஸ்க்கு உருட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் கொழுக்கட்டையை அடுக்கி வச்சிடலாம். இதுலேயே அம்மணி கொழுக்கட்டைக்கு உரிய கொழுக்கட்டையும் வேக வச்சு வச்சிடலாம். கரெக்டாக 10 நிமிஷம் வேகட்டும். அம்மணி கொழுக்கட்டைக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். 3 காஞ்ச மிளகா, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் தனியா, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள்,
இந்த மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த சூட்லேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் இல்லை 3/4 டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் போட்டு அதை அந்த சூட்லேயே வதக்கிடுங்க. இதை ஆறின உடனே மிக்சியில் போட்டு ஒரு பவுடரை அரைச்சிக்கோங்க. 10 நிமிஷம் ஆச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். ஆறட்டும். அம்மணி கொழுக்கட்டைக்கு தாளிச்சிடலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த கொழுக்கட்டையை போட்டுக்கிறேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு போட்டுக்கிறேன். அரைச்சி அந்த மசாலா பவுட்ரு தேவையான அளவு போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சூப்பராக அம்மணி கொழுக்கட்டையும் தயாராகிடுச்சு. உப்பு கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். விநாயகருக்கு செஞ்சு படைச்சு சாமியை கும்பிடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.